அன்றைக்கி மார்னிங் N4 போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா மழை டைமு சரி எப்பட்றா மழை விட்டோன்னே எப்பட்றா இருக்குதுன்றதுக்காக N4 போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா கடல் பார்க்க சும்மா அப்படி இருந்ததுங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. அந்த அலைங்களை பாருங்களேன், அப்படியே ஆக்ரோஷமாக அடிக்குது. வானம் வேறு மேகமூட்டத்தோடு அப்படியே கருப்பாக இருந்தது. அப்படியே பார்க்கவே சும்மா கிளைமேட் சும்மா ஜம்முன்னு இருந்தது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். சரி அப்படியே பைக்கை ஓட்டிகிட்டு பொறுமையாக போயிட்டே இருந்தப்போ ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி படகுகள் நிறைய வந்து ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரி அதை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் உள்ளே போகலான்ட்டு அப்படியே பைக் எடுத்துகிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே உள்ளே போனால் ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக லாஞ்சுங்க, அதாவது நிறைய போட்டுங்க படகுங்க நிறைய வச்சுருந்தாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீன் பிடிக்கிறதுக்கான வலைகளை வந்து பின்னிட்டு இருந்தாங்க அழகாக. சரி அதையும் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியை வந்து போட்டில் வந்து எப்படி இறக்குறாங்கன்றதை பார்த்தோம். சரி பார்த்துட்டு இதை முடிச்சுட்டு சரி ஃபுல்லாக N4 அப்படியே கவர் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.